கேக் செய்யணும்னா இனிமேல் முட்டை ஓவன்லாம் தேவையே கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு டீ கேக்கை சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே சாஃப்டா நல்ல டேஸ்டா வருங்க. 1 கப் அளவுக்கு மைதா மாவு, 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை, 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை மிக்ஸி ஜாருக்கு மாத்திட்டு அதோட ஒரு 2 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. அரைச்ச மாவை ஜல்லடையில சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதோடவே 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாவையும் சேர்த்துட்டு 1/2 கப் அளவுக்கு பால் பவுடரையும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கு அப்புறமா அந்த மாவுல 1/2 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி மாவு ரெடி ஆயிரும். தேவைப்பட்டுச்சுன்னா டியூட்டி ஃப்ரூட்டியோ இல்லை சாக்லேட்டோ இல்லை நட்ஸையோ இந்த மாதிரி பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் டியூட்டி ஃப்ரூட்டி வீட்டில் இருந்தனால சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிரீஸ் பண்ணி வச்சிருக்கிற மோல்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னைக்கு அடுப்பில் செய்கிறங்காட்டிக்கு நான் ஒரு பெரிய அகலமான கடாயை ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணியிருக்கேன். உள்ள ஸ்டாண்ட் ரேக் வச்சிருக்கேன். அது மேலே நம்ம ஊற்றி வச்சிருக்கிற கேக் பேட்டரை வச்சுட்டு நல்லா குப்புன்னு மூடி போட்டு 40லேருந்து 45 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா கேக்கு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். 45 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டா செம்ம டேஸ்டான எக்லெஸ் கேக்கு, டீ கேக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. நம்ம கடாயில் செஞ்சிருக்கிறனால மேலே ஒயிட் கலர்ல இருக்கு. இதே நீங்க ஓவன்ல ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலே கலர் நல்ல பெர்ஃபெக்டான டீ கேக்கா உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா ஸ்லைஸ் போட்டு சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.